Hello people, welcome to my channel. ஸோ மோஸ்ட்லி பைக் வச்சு சாட்டிஸ்ஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எவ்வளோ லேக்ஸ் கொடுத்து பைக் வாங்கினாலும் ஒரு சின்ன விஷயம் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் நான் இந்த ஹிமாலயன் வாங்கும்போது எனக்கு ஃபீல் ஆச்சு. அந்த ப்ராப்ளம்க்கு என்கிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்குது. பட் அது டெஃபினட்டாக ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடையாது. ஒரு 300 to 600 கிலோமீட்டர்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் சொன்ன ப்ராப்ளம், உனக்கு அந்த ஸ்லிப் ஆன்லேருந்து எக்ஸாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக சீக்கிரமாகவே பிளாக் ஆயிரும். அது ரொம்ப ஆடாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்கு நமக்கு தேவைப்படுறது 2 விஷயம். அதில் ஒன்று தான் ஹார்பிக். மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கும். இதில் இன்னொன்று வந்துட்டு டிஷ்வாஷர். இது மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ உங்களுக்கு இதில் ₹1 கூட செலவில்லைங்க. வீட்டில் வாங்கி வச்சுருக்க பொருளிலிருந்து உங்கள் எக்ஸாஸ்ட்டை கிறிஸ்டல் கிளியர் ஆக்கிடலாம். ஃபஸ்ட்டு உங்கள் எக்ஸாஸ்ட், அப்புறம் இந்த ஸ்க்ரப்பரை வாட்டரில் நல்லா வெட் பண்ணிக்கோங்க. வெட் பண்ணிவிட்டு ஹார்பிக் டேரெக்டாக ஊற்றிடுங்க. எது நீங்கள் ஸ்க்ரப்பர்லேயும் ஊற்றலாம், இல்லை நீங்கள் எக்ஸாஸ்ட்லேயும் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, தேக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இதோ தெரியுது பாருங்கள். அந்த எக்ஸாஸ்ட்டில் இருக்கிற கவர்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுட்டு அது கீழேயும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுங்க. நீட்டாக இருக்கும். அந்த ரிமூவ் பண்ணி வச்ச கவர்லேயும் நீங்கள் தனியாக வந்துட்டு இது பண்ணலாம். டிஷ்வாஷர் வந்துட்டு ஸ்டீலில் இருக்குங்க. தயவு செஞ்சு யூஸ் பண்ணிடாதீங்க. யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துலலாம் நல்லா ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். ஸ்டார்டிங்கில் இருந்த எக்ஸாஸ்ட்டுக்கும் இப்போ எப்படி இருக்குன்னு டிஃப்ரென்ஸ் நீங்களே பாருங்கள். அவ்வளோதான், சிம்பிள் தான். மேக்ஸிமம் ஒரு 10 minutes ஆகும் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகே ஆச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள் மறக்காமல். ஓகே கைஸ், கையில் க்ளவ் ஏதாச்சும் போட்டுக்காங்க ஹார்பிக் யூஸ் பண்ணும்போது. எனக்கு ஃபுல்லாக இச்சிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ ரெட்டாக வேறு வந்திருக்கு. என்ன போகுதுன்னு தெரியலை. பார்ப்போம். அண்டு நான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ரைட் வீடியோஸ், ட்ராவல் வீடியோஸ் மட்டும் போகிறதுக்கு தான். என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும் நான் ஒரு கிளப்பில் இருக்கேன். கிளப் D2R. இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ணி பாருங்கள். மந்த்லி ஒன்ஸ் ஒரு ரைடு கண்டிப்பாக இருக்கும். செம்ம ஃபன்னாக இருக்கும். அது மட்டும் போகிறதுக்கு தான் இந்த சேனலே ஸ்டார்ட் பண்ணேன் நான். இந்த கண்டென்ட் டேஸ்னால நோ ரைட் நோ ஃபுட்டேஜ் தான் நான் உட்காண்ட்ருந்தேன். அப்போ தான் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்ட் மிஸ்டர் ஆதர்ஷ் சொல்லிட்டு ஒருத்தர் இதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், இதை நீங்கள் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தார். ஸோ அவர்னால தான் நான் இப்போ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். தேங்க்யூ ஆதர்ஷ். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் சொல்லணும்னா கமெண்ட். ஸோ ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப், ஸ்டே ஹெல்தி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Until then, signing out. Tada, bye bye.